Chivari Bhakti Vedanta Swami Janani Namaste Parapati Vedas Prachayani Nirvishesha Sunyavati Pakshapad Sai Ekta Bhakta Tanyan Prabhu Nityananda Shri Advaita Gadadara Shivasadi Gaura Bhakta Vrinda எல்லாரும் ஹரே Hare கிருஷ்ணா Krishna, Krishna, Hare Hare Krishna, Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Hare Krishna, Hare, Hare Hare Rama, Rama, Hare Hare Rama, Rama, Rama Hare Rama, Rama, Hare Hare, Rama, Hare Hare Krishna, Hare, Hare Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna, Hare Hare Krishna, Hare, Hare Rama, Hare Rama, Hare Hare Rama, Rama Rama, Hare Rama, Hare Hare. Hare. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்த Jai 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 Nityananda. ஜெய துவைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா Jai Jai Advaita Advaita Chandra, Chandra Bhakta Gauranga. Vrinda. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்த Jaya Jai Jaya Jai Krishna Jai Chaitanya Jaya Nityananda, Nityananda. ஜெய துவைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா Jaya Jai Advaita Advaita Chandra Chandra Jaya Jaya Gaura Gaura Bhakta Bhakta Vrinda. Vrinda. ஸ்வயம் பகவான் கிருஷ்ண ஹரி லக்ஷ்மீர மாலா கோபிகாரே மன ஹரி தேவ் நாரியோ நாராயணா Swayam Bhagavan Krishna Hare Lakshmi Ramana Gopika Ramani Harite Nare Narayana. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் அதிர்ஷ்ட தேவதையின் மனதை ஈர்க்கிறார். ஆனால் பகவான் நாராயணரால் கோபியர்களின் மனதை ஈர்க்க முடியாது. இது கிருஷ்ணரின் உன்னதத்தை நிரூபிக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜிவே காணோம். ம்ம். ஹரே கிருஷ்ணா எப்பவுமே கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது. இது ஓகே. மட்டும். ஸோ இதுல வந்து ரொம்ப கிளியரா என்ன சொல்றாங்கன்னா, ஆப்வியஸ்லி நாராயணனால கோபிகள் அட்ராக்ட் பண்ண முடியல, பட் கிருஷ்ணரால லக்ஷ்மி அட்ராக்ட் பண்ண முடியுதுன்னா அவங்களோட பொசிஷன், எலிவேட்டட் பொசிஷன் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. नारायण मेरा काका था श्री कृष्णा अपना गोपिकारा हास्यकारा ईता हाय नारायणा நாராயண முகாபனே கோபிகாரே ஹாஸ்யகாராயை தேகாய நாராயணே. உண்மையான பகவான் நாராயணரை பற்றி என்ன சொல்வது? பகவான் கிருஷ்ணரே கோபியர்களுடன் நகைச்சுவை புரிந்து விளையாடுவதற்காக நாராயணன் உருவில் தோன்றினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இவர் சொல்றாரு இந்த மாதிரி மூவ் பண்ணுங்க மாதாஜி ஸ்கிரீனு. ஸோ கிருஷ்ணரே வந்து நாராயணான்னு பண்ணாரு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் என்ன ஜோக் விளையாடினாரு. நாராயண வடிவத்துல வந்து என்ன கோபிகளோட விளையாடுறாரு அவர் கிருஷ்ணர். துணிகளை எல்லாம் எடுத்துக்கதான் மாதாஜி. ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட், நெக்ஸ்ட் ஸ்லோகா படிச்சிட்டு இருங்க. என்ன விளையாடினாரு? அந்த துணிகளை எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு மறைச்சு வச்சிருவாரு. அது எப்போ ஆடினாரு அந்த மாதிரி? நாராயணனா துணியெல்லாம் மறைக்கிறாரு? இல்ல இல்ல கிருஷ்ணர் தான் ஸோ திங்க் பண்ணிட்டு சொல்லுங்க. இருங்க ஒரு செகண்ட். நாராயண உருவுல வர்றாரு. என்ன பண்றாருன்னு தெரியும். ஹலோ மத்தாஜி, நாராயணர் உருவுல வர்றாருல்ல மத்தாஜி, என்ன வந்து பண்றாரு? எப்போ வராரு, எதுக்கு வராரு? அதுதான் நான் கேக்குறேன். நம்ம இங்க இருக்கிறத நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். அதை நம்ம ரிலேட் பண்ணலன்னா நமக்கு தெரியவே தெரியாது அதோட மகிமை. ஸோ எப்போ வராரு? ஆசனம் நடத்துற போது வர்றாரா மாதாஜி? எப்போ கோபிகான நடனம் ஆட வர மாதாஜி? எப்போ நடனம்? ஒரு செகண்ட் இருங்க, சொல்லட்டும். ஹரே கிருஷ்ணா. அவங்க நடனம் ஆடலான்னு வருவாங்க மாதாஜி. ஆனா வந்து அதை வந்து ஆட முடியாதுன்னு நினைக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். ஏன் ஆட முடியாது மாதாஜி? ஹரே ஏன் ஆட முடியாதுன்னு கேக்குறேன்.
அதுக்கு மட்டும் நான் பதில் சொல்றேன் மாதாஜி. கோபியர்கள் வந்து ஒரு கிருஷ்ணன் தான் செகண்ட் மாதாஜி, கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டோம். அவங்க சொல்லட்டும், ஏதோ சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, என்ன முடிக்கட்டும், அதுக்கப்புறம் பண்ணலாம். இந்த கோபியர் வந்து மாதாஜி கிருஷ்ணனோட மனதை வந்து கவர்ந்திருக்காங்க மாதாஜி. அதனால வந்து அவரா வந்து கோபியரோட நடனம் ஆட முடியும் மாதாஜி. நாராயணர் வந்து அந்த அளவுக்கு அந்த கோபியர் மனதை வந்து கவரவில்லை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, அது ஜெனரல் ஆன்சர். ஸ்பெசிபிக் ஆன்சர் பிரேமா மாதாஜி. அதாவது கிருஷ்ணரை அவங்க வந்து நாராயணரை விரும்பல, கிருஷ்ணரை மட்டும்தான் அவங்க விரும்புறாங்க மாதாஜி. அதுவும் அந்த இடையன்னா இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணன் குழலோசை. நான் சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், எல்லாரும் ஆன்சர் சொல்றீங்க, கரெக்ட் ஆன்சர் சொல்ல. இப்ப வந்து பக்தி வைபவ்ல இந்த மாதிரி ஆன்சர்ஸ் கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டா 0 தான் வரும். எதுக்குன்னா இது வந்து எப்படின்னா 12th ஸ்டாண்டர்ட் பசங்க வந்து எல்கேஜி ஆன்சர் சொல்ற மாதிரி இருக்கு. உங்களுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு சொல்ல, கிளியரா நான் கேட்டது வந்து அவரு கிருஷ்ணர் ஏன் நாராயணா ஃபார்ம் எடுக்கிறாரு கோபியை டீஸ் பண்றதுக்கு, இதுதான் கேள்வி. இதுக்கு நீங்க சொல்ற ஆன்சர் நீங்களே எழுதி பாருங்க, உங்க ஆன்சர் சம்மந்தமே இருக்காது. நான் அவங்க சொன்னதுக்கு சொன்ன மாதாஜி, நானா அந்த பதில் இல்லைன்னு எனக்கு தெரியுது. வேண்டாம், அவங்க ஆன்சர் நம்மளுக்கு வேண்டாம், நம்மளுக்கு கொஸ்டினுக்கு ஆன்சர் தான் வேணும். ஒருத்தங்க சொல்றத நம்ம கரெக்ஷன் ஆன்சர் இருந்தா சொல்லுங்க. ரசம் அறுபடுது மாதாஜி, அது உங்களுக்கு. நாங்க என் கேள்வி மல்லிகா மாதாஜி மறுபடியும் மிஸ்டேக். நான் என் கேள்வி வந்து வெரி சிம்பிள், எதுக்கு கிருஷ்ணர் நாராயண ஃபார்ம் எடுக்கிறாரு ஃபர்ஸ்ட் கோபிகளை டீஸ் பண்றதுக்கு, எப்போ எடுக்கிறாரு, எதுக்கு எடுக்கிறாரு? இதுவரைக்கும் படிச்சதே இல்ல மாதாஜி. நிறைய தடவை படிச்சிருக்கோம், நிறைய தடவை சொல்லியும் இருக்கும். நாராயணன் கிருஷ்ணர் ஃபார்ம் எடுக்கிறாருன்றது இல்ல கேள்வி நீங்க சொல்றதுக்கு. கோபி ஃபார்ம், கோபிகள் இருக்கிறச்சே கிருஷ்ணர் ஏன் நாராயணா ஃபார்ம் எடுக்கிறாரு? அதுதான். சோ இப்போ எல்லாரும் கேளுங்க. சோ கோபிகள் ராசா டான்ஸ் ஆடுறச்சே, ஐ திங்க் ஜெயந்தி மாதாஜி க்ளோஸா வராங்க, எல்லாருமே கிட்ட கிட்ட வரீங்க, பட் கரெக்ட் ஆன்சர் அதுல ஆடுறச்சே கிருஷ்ணர் வந்து என்ன ஆறாரு, மறைஞ்சு போறாரு. கரெக்டா? இந்த கதை எல்லாருக்குமே தெரியும். மறைஞ்சு போன அப்புறம் அவர் வந்து கோபிகள் வந்து அவர் திரும்ப வர்றாரு. எப்படின்னா 400 நாராயணா ஃபார்ம்ல வராரு. கோபிகள் வந்து என்ன பண்றாங்க, அவர்கிட்ட போய் கும்பிட்டுட்டு கிருஷ்ணர் எங்கன்னு கேக்குறாங்க. அதாவது அவங்களால நாராயண ஃபார்மை ஒத்துக்க முடியல. அதுதான் பாஸ்ட் டைம். இது நிறைய தடவை நம்ம பேசியிருக்கோம், ஒரு தடவை இல்லை. எதுக்குன்னா அவரு கிண்டல் அடிக்கிறதுக்கு வரல, அவர் அங்க வந்து பாக்குறாரு, நான் தான் நாராயணன், நான் தான் கிருஷ்ணர், எப்படிதான் நீங்க ரியாக்ட் பண்றீங்கன்னு கோபிகள் முன்னாடி போய் 4 ஹேண்ட்ல நின்றா அவங்க நாராயணா கும்பிட்டுட்டு கிருஷ்ணர் எங்க அப்படின்னு சொன்னோடனே கிருஷ்ணர் ட்வை அப்படின்னு கையை காட்டுவார். ஸோ அந்த ட்வைன் கை காட்டின உடனே எல்லாரும் ஓடிடுவாங்க. பட் அவர் தான் கிருஷ்ணர். ஸோ உடனே கிருஷ்ணர் எல்லாரும் போயிட்டாருன்னு அவர் 200 ஃபார்ம் வந்துட்டு அவரும் மறைஞ்சிடுறாரு. எதுக்குன்னா இது வந்து வெரி பியூட்டிஃபுல் பாஸ்ட் டைம். கோபிகள் வந்து அந்த 400 ஃபார்ம்ல இருக்கிற நாராயணனை கூட வழிபட மாட்டாங்க. நாராயணன் பார்த்தா கும்பிட்டுட்டு போறாங்க. அப்படின்னா இப்போ நம்ம எப்படி தேவர்களை பார்த்தா ஒரு கும்பிட்டுட்டு போறோமோ, அந்த மாதிரி அவங்க நாராயணான்றது கிருஷ்ணர் அப்படின்றது தெரியலையோ அவங்க மைண்ட்லயே ஏறல. ஏன்னா அவங்களுக்கு வெறும் 200 ஃபார்ம் தான் தேவைப்படுது. இதனாலதான் அர்ஜுனர் கூட சொல்லுவாரு, ஷோ மீ யுவர் 400 ஃபார்ம் அண்ட் யுவர் 200 ஃபார்ம். ஏன்னா ஐ வாண்ட் டு ரிலேட் யூ ஒன்லி இந்த 200 ஃபார்ம், பர்சனல் ஃபார்ம். எது பழக்கமான ஃபார்மோ அதுதான் நமக்கு பிடிக்கும். ஸோ கிருஷ்ணர் ஏன் நாராயணா ஃபார்ம் எடுத்தாருன்னா, கோபிகளுக்கு ஏன் பிடிக்கலன்றது இல்லை என் கேள்வி. கிருஷ்ணர் ஏன் நாராயணா ஃபார்ம் எடுத்தாருன்னா கோபிகளை டீஸ் பண்றதுக்கு. நானே தான் அந்த நாராயணா, என்ன நீங்க எப்படி ட்ரீட் பண்ணீங்கன்னா நான் கும்பிட்டு பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன், நீ கிருஷ்ணர் ஃபார்ம்ல வந்தாதான் நான் உள்ளையோட விளையாடுவேன்ன்ற பாவத்தை கோபிகளுக்கும் அவருக்கும் நடக்கிற லீலா. இப்போ புரிஞ்சிச்சுங்களா? புரிஞ்சது. ஹரே கிருஷ்ணா. அப்பனா கோபியர்களுக்கு கிருஷ்ணர் ஃபார்ம் ஒன்லி அவங்க லைக் பண்ணுவாங்க. ஒன்லி சேஸ்டிட்டியோட ஹையஸ்ட் கோபிகள். இப்போ சேஸ்டனா என்ன, எந்த விஷ்ணு தத்துவங்களை கும்பிட்டாலும் சேஸ்ட் தான். ஆனா சில டிவோட்டிஸ் நீங்க பாத்திருப்பீங்க, முராரி குப்தா, ரைட், அவருக்கு வந்து ரெண்டுமே கிருஷ்ணர்னு தெரியும், ஆனாலும் he will pray only the ராமா ஃபார்ம், அனுமான். அதே மாதிரி தேவிக்கு கூட எனக்கு நீ 400 வேண்டாம், உன்னுடைய 2 கரங்களை மட்டும். எதுக்கோசம் அப்படி சொல்றாங்க? தேவகி பயந்துட்டு, கம்சனுக்கு பயந்துட்டு. ரீசன் வேற என்ன பிரபு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கோபிகள் வந்ததே கிருஷ்ணரத்துக்காக தான் வந்தாங்க. அவரோட நடனம் ஆடுறது, அவரோட இருக்கிறது தான் பிறப்பே அதே தான். அவங்க மற்றவங்க பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது. கரெக்ட். சோ ப்ராப்ளம் வெண்ணெய் எடுத்து வைப்பாங்க, திரும்பி திருடிட்டாங்கன்னு சொல்லுவாங்க, திரும்பி நினைச்சிக்கினே எடுத்து வைப்பாங்க, அதே தான் சொல்லுவாங்க. அவர் மேலேயே 24 hours அவங்களுக்கு மறக்கவே முடியாத சூழ்நிலை தான் எப்பவுமே இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, கரெக்ட். ஸோ பேசிக்லி மற்றவங்க ரீசன்லாம் வேற, இவங்க பயந்தோ பயப்படலை, இவங்களுக்கு பிடிச்சது கிருஷ்ணர் ஃபார்ம். எப்படி பிரகலாதுக்கு வெறும் நரசிம்மா ஃபார்ம் பிடிக்குதோ அதே மாதிரி கோபிகளுக்கு வெறும் கிருஷ்ணர் ஃபார்ம் பிடிக்கும்.
அதனால அதுக்கு அவர் ப்ரொசீட் ஆறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ எதுக்குன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த 400 ஃபார்மை விட 200 ஃபார்ம் தான் ரொம்ப டியர். அதனால கோபிகளுக்கோசரம் அவர் நாராயண ஃபார்ம் எடுக்கிறாரு அவங்களை கிண்டல் அடிக்கிறதுக்கு. அவங்களும் திரும்ப கும்பிட்டுட்டு கிளம்பிட்டே இருக்காங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கணும். சதுர்புஜ மூர்த்தி தேகாயா கோபிக நீராக ஸ்ரீ கிருஷ்ண கோபிகாரா நாயே அனுராகே. சதுர்புஜ மூர்த்தி தேகாய கோபிகணேர ஆகே சேயி கிருஷ்ணே கோபிகார நகே அனுராகே. கிருஷ்ணரே 4 கரங்களை கொண்ட நாராயண ரூபத்தை ஏற்றார். ஆயினும் அவரால் கோபியர்களின் பிரேமையினை அந்த ரூபத்தில் கவர இயலவில்லை. ஹரே கிருஷ்ண பிரபு மாதாஜி. ஸோ பேசிக்லி என்ன சொல்றாங்க, கிருஷ்ணா வந்து 400 ஃபார்ம் போனதால அந்த ஃபார்ம் கிருஷ்ணரே எடுத்தாரனாலும் அவங்களுக்கு இன்ட்ராக்ஷன் இல்லை. ஏன்னா அவங்க வந்து அந்த லவ் என்ற பிரேம பாவத்துல இருக்காங்க. ஸோ 400 ஃபார்ம். அதனால நீங்க பாத்தீங்கன்னா வைகுண்டத்துல 2 ரசம் சொல்லுவோம். அதாவது தாசிய ரசம் ரொம்ப ஹை, அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சாந்த ரச ஒரு லெவலுக்கு இருக்கு. தாசிய ரசம் தான் ரொம்ப ஹை, அடியன் என்ற கான்செப்ட். சாக்கிய ரசா ஃப்ரெண்ட்ஷிப் கூட அவ்வளோ இருக்காது, ஹாஃப் தான். ஏன்னா இப்ப அனுமான் வந்து போய் கிருஷ்ணர் ராமர் கட்டி பிடிச்சாரனா அனுமான் வந்து வாவ் அப்படின்னு ஃபீல் பண்ண மாட்டாரு, ஒரு மாதிரி கூச்சமா ஃபீல் பண்ணுவாரு. அதுவே அர்ஜுனரும் கிருஷ்ணரும் அந்த ஃபீலிங் இல்லை, அவங்க கட்டி பிடிப்பாங்க, என்ன வேணா பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பாவம் வந்து ரொம்ப ஹை. சாக்கியாலே ஹையஸ்ட் வந்து அர்ஜுனருக்கு, ரைட்? அதனால அந்த ரசத்தை என்ஜாய் பண்றாங்க. ஆனா வைகுண்டத்துல அந்த லெவல் ஆஃப் ரசம் இல்லை, சாக்கிய ரசா. நீங்க யாராவது வந்து நாராயணா மேல கை இப்படி ஷோல்டர்ல போட்டு பார்த்துருப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. ஸோ அதுதான் விஷயம். ஹரே கிருஷ்ணா. ஆனா கிருஷ்ணர் மேல எப்ப பாரு நிறைய கோபாக்கள் இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க, கேஷுவலா இருக்கிற ஃபார்ம். கோபினாம் பசுபேந்திர நந்தன ஜுஷ்ட பாவஸ்ய கஸ்தாம் கிருதி விஜ்ஞாதும் ஷமேத துருஹா பதவி சஞ்சாரிணா பிரக்ரியா ஆவிஷ்குர்வத்தி விஷ்ணாவீம் அபிதுனம் தஸ்மின் புஜேர் ஜுஷ்ணுபீர் யாசாம் ஹந்த சதுர்பீர் புதாருச்சிம் ராகோதயா குஞ்சதி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. கோபீனாம் பசுபேந்திர நந்தன ஜுஷோ பாவஸ்ய கஸ்தாம் கிருதி விஜ்ஞாதும் க்ஷமதே துருக பதவி சஞ்சாரிண பிரக்ரியாம் ஆவிஷ்குர்வதி வைஷ்ணவி அபிதனும் தஸ்மின் புஜைர்ஜிஷ்ணுபிர் யாசாம் ஹந்த சதுர்பிர் அத்புத ருசிம்ராகோதய குஞ்சதி. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஒரு முறை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விளையாட்டாக தம்மை 4 வெற்றிகரமான கரங்கள் கொண்ட நாராயணராக மிக அழகிய உருவில் காட்சியளித்தார். ஆயினும் அந்த உயர்ந்த ரூபத்தினை கண்டபோது கோபியர்களது பரவச எண்ணங்கள் முடங்கின. எனவே கற்றறிந்த பண்டிதரால் கூட கோபியர்களின் பரவச உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள இயலாது. அந்த உணர்ச்சிகள் நந்த மகாராஜரின் மகனான ஸ்ரீ கிருஷ்ணரின் மூல ரூபத்தில் மட்டுமே ஸ்திரமாக நிலை பெற்றுள்ளன. கிருஷ்ணருடனான பரவசமான பரம ரசத்தில் கோபியர்களால் அனுபவிக்கப்படும் அற்புத உணர்ச்சிகளே ஆன்மீக வாழ்வின் பரம ரகசியமாகும். பொருளுரை. ஸ்ரீல ரூபகோஸ்வாமியால் எழுதப்பட்ட லலித மாதவ 6.15 என்னும் நாடகத்தில் இந்த ஸ்லோகம் நாரத முனிவரால் பேசப்படுகிறது. ஸோ பேசிக்லி அந்த பரம ரசா அப்படின்னு சொல்றாருல, அதான் கிரேட்டஸ்ட் ஃபீலிங், ரைட்? அதனால அந்த ஃபீலிங் கோபி இது வந்து யாராலுமே புரிஞ்சிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லலிதா மாதவ்ல அவர் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஹரே கிருஷ்ணன். ஏதகஹி பிரபு தாதா கர்வச்சூர்ண கரியா தாரே சுகே தீபே காதே சித்தாந்த பீராயியா. பிரபுதாரா கர்வபூர்ண கரியா தாரே சுக திவே கஹே சித்தாந்த பிரயாயியா. இவ்விதமாக பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வேங்கடபட்டரின் கர்வத்தினை பொடியாக்கினார். ஆயினும் அவரை மீண்டும் மகிழ்வூட்டுவதற்காக பின்வருமாறு பேசினார். கிருஷ்ண மாதாஜி. ஸோ கர்வம் இல்லை சார், கர்வம்ன்றது வந்து அவங்களுக்கு திமிருன்றது அர்த்தம் இல்லை.
இவங்க என்னன்னா, இவங்க நான் சொல்றதா கரெக்ட். நிறைய தடவை நம்ம பார்த்துருப்போம். ஸ்டூடெண்ட்ஸ்லயும் சரி, டீச்சர்ஸ்லயும் சரி, எல்லார்கிட்டயும் எஸ்பெஷல் நான் சொல்றதுதான் கரெக்ட் அப்படின்ற ஃபீலிங் இருக்கும். ஃபர்ஸ்ட் கிருஷ்ண பக்தரா இருக்கச்சு தெரிஞ்சுக்க வேண்டிய வெரி இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி ஸ்ரவணம். இது பக்தியில உண்டு இல்ல, மத்தவங்க சொல்றதையும் கேட்கணும். நான் வந்து முட்டாளா கேட்கணும்னு நான் சொல்ல. எவனோ ஒருத்தன் வந்து ஆண்டவனே இல்ல, ஒருத்தவங்க சொல்லுவாங்க மேல வானம் கீழே பூமி இதுதான், இதெல்லாம் நான் கேட்கணும்னு சொல்லல. பட் எப்பவுமே வந்து என்னன்னா, யார் என்ன சொல்றாங்களோ அவங்க ஒப்பீனியன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் கவுண்டர் பண்ணணும். கேட்கறதுக்கு முன்னாடியே ஷூ ஷூ அப்படின்னா அவங்களுக்கு கேட்கறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ நம்ம கேட்டுட்டு கரெக்டா தப்பான்றதை நம்ம அனலைஸ் பண்ணலாம். நம்ம முக்கால்வாசி டைம் ப்ராப்ளம் என்னன்னா, 2 காது ஒரு வாய் சாமி வச்சதுல ரிவர்ஸ்ல வச்சிருந்தா கரெக்டா இருக்கும். 2 வாய் ஒரு காது வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கேட்கறது ரொம்ப லெஸ். இப்பதான் யார் சொன்னாலும் இப்ப வந்து நிறைய தடவை நம்ம பார்த்தோம்னா, மத்தஜி இது நான் கேட்ட மாதிரி இல்லை நீங்களா சொன்னீங்கன்னு ஏன் சொல்றீங்கன்னா, உங்களால கேட்க முடியாதது ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை அப்படின்றதுல நிறைய தடவை சொல்வீங்க. இல்ல மத்தஜி எனக்கு ஞாபகமே மருதின்னு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்க உங்களையே கேட்டீங்கன்னா ஞாபகம் மருதி பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு என்னன்னா, நம்மளுக்கு கேட்கறது ப்ராப்ளம். நம்ம கேட்கறது கூட இல்லை, ரைட்? ஏன் கேட்கறது இல்லை அப்படின்னா, நம்ம வந்து நம்ம சொல்ற ஆர்வத்துல இருக்கோம். நம்ம சொல்ற ஆர்வம் தப்பு இல்லை, இருக்கணும். ஆனா சொல்வ ஆர்வமே இருந்துச்சுன்னா அவங்க எதிர்த்துல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம கேட்க மாட்டோம், ரைட்? டூ வே கம்யூனிகேஷன் இருக்கணும்ன்றது வெரி இம்பார்ட்டன்ட், ரைட்? ஆனா மோஸ்ட் ஆஃப் த டைம் என்ன, நம்மளுக்கு ஆர்வம் வந்து நம்ம சொல்லணும், நம்மளுக்கு தெரியும், அது வெரி குட். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நம்மளுக்கு தெரியாதது ஏதாவது இருக்கான்ற தாட்டே நம்மளுக்கு வராது. நம்மளுக்கு ஏதாவது ஒன்று தெரிஞ்சிச்சுன்னா நான் சொல்லிட்டோம் அப்படின்ற மென்டாலிட்டி நம்மளுக்கு இருக்கிறதால நம்மளுக்கு ஸ்ரவணத்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப கொடுக்கறது இல்லை. அதனால என்ன ஆகுது, வெங்கட பட்டா சொல்றத பாத்தீங்கன்னா, சைத்தன்யா எடுத்த உடனே கிண்டல் எல்லாம் அடிக்கல. ஃபுல்லா கேட்ட அப்புறம் கேள்வி 2 கேட்கிறாரு. அந்த கேள்வி கார்னர் ஆன அப்புறம் தான் அவர் வந்து சொல்றாரே தவிர, அவர் எடுத்த உடனே கிருஷ்ணர் தப்பு அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை. கிருஷ்ணர் கிரேட் அப்படியும் சொல்லல. ரெண்டுமே அவர் வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்ற கேள்விக்கு அவருக்கு பதில் தெரியாதப்ப தான் அவர் அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. நெக்ஸ்ட், ஹரே கிருஷ்ணா. துக்கனா பாவித பட்டா கைலும் பரிஹாசா சாஸ்திர சித்தாந்த சூன்யா யாத்த வைஷ்ணவ விஸ்வாசா. கிருஷ்ணா பட்ட கைலு பரிஹாச சாஸ்திர சித்தாந்த சூன ஜாதே வைஷ்ணவ விஸ்வாச. மகாபிரபு பின்வருமாறு கூறி வேங்கடபட்டரை சமாதானப்படுத்தினார். உண்மையில் நான் கூறியவை அனைத்தும் நகைச்சுவைக்காகவே. தற்போது எல்லா வைஷ்ணவர்களும் திடமான நம்பிக்கை கொண்டுள்ள சாஸ்திர சித்தாந்தத்தினை கேட்பீராக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் திரும்ப கொஞ்சம் லைட்டா எடுத்துட்டாரு, இல்லைன்னா இவர் டென்ஷன்ல வந்து ரொம்ப ஒரு மாதிரி போறாருன்னு நான் சும்மா தான் சொல்றேன். நம்ம வந்து நான் ஜோக்குக்கு தான் சொன்னேன், சாஸ்திரப்படி நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரு க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஹரே கிருஷ்ணா. இது கலாவதி மாதாஜி படிக்கிறது நான் முடிச்சப்போம். கிருஷ்ண நாராயண ஏகை ஸ்வரூபா கோபி லக்ஷ்மி வேட நாயி ஹாயா ஏக ரூபா. கிருஷ்ண நாராயண ஏக ஈஸ்வரூபா கோபி லக்ஷ்மி வேதனகி ஹயா ஏக ரூபா. மொழிபெயர்ப்பு. பகவான் கிருஷ்ணருக்கும் பகவான் நாராயணருக்கும் இடையில் எந்த வித்தியாசமும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஒரே வடிவத்தை கொண்டவர்கள். அதேபோல் கோபியர்களுக்கும் அதிர்ஷ்ட தேவதைக்கும் இடையில் எந்த வித்தியாசமும் இல்லை. ஏனென்றால் அவர்களும் ஒரே வடிவத்தை கொண்டவர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ கோபிகளுக்கும் லக்ஷ்மிக்கும் டிஃபரன்ஸ் இல்லை, ரெண்டுமே ஒரே, அதாவது நேச்சர் அப்படின்வாங்க. ஒரே வடிவம்னா லுக் இல்லை, அந்த ஸ்பிரிச்சுவல் நேச்சர் வந்து 2 பேருக்குமே ஒண்ணுதான். ஸோ அதனால வந்து 2 பேருக்குமே டிஃபரன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கோபி துவாரே லக்ஷ்மிகாரே கிருஷ்ண சங்காஸ்வானா ஈஸ்வரே த்வா பேதமானிந்தே ஹாயா அபராதா. பித்வரே லக்ஷ்மிகரே கிருஷ்ண சங்கஸ்வதா ஈஸ்வரத்வே பேதே மாநிலே ஹயஹ பரதா. செல்வ திருமகள் லக்ஷ்மி கோபியர்களின் மூலமாக கிருஷ்ணரின் சங்கத்தினை அனுபவிக்கிறாள். பகவானின் ரூபங்களிடையில் ஒருவன் வேறுபாடு காணக்கூடாது. அத்தகைய எண்ணம் குற்றமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. லக்ஷ்மியை வந்து என்னன்னா கோபி வடிவத்துல அவங்க வந்து ஃபார்ம் எடுக்கிறாங்க, ரைட்? அப்படி எடுத்திருக்காங்க. அதனால நம்ம வந்து நம்ம ஒரு டிஃபரன்ஷியேட் பண்ணக்கூடாது, இந்த ஃபார்ம் தான் கிரேட்டு, அது வந்து தப்பு அப்படின்னு. இது எதுக்கு சொல்றாங்கன்னா, நிறைய தடவை நம்ம ஆர்குமெண்ட்
சொல்றது தப்பு இல்ல. பட் நீங்க பாத்தீங்கன்னா பியோர் வைஷ்ணவாக்கள் பியோர் வைஷ்ணவாக்கள் வந்து தப்பா வந்து எடுக்கவே மாட்டாங்க. நல்ல மீனிங்ல தான் இருப்பாங்க, ரைட்? அவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ பிரச்சனையோ வரவே வராது. அவங்க வந்து ஈக்குவல் பிளாட்ஃபார்ம்ல தான் அவங்க எப்பவுமே இருப்பாங்க. நம்ம தான் வந்து என்ன சொல்லுவோம்னா இது கரெக்ட் அது தப்பு. நம்ம ஜூனியரா எடுத்தோம்னா எனக்கு தெரியும் கிருஷ்ணா தான் கரெக்ட் தான். அவங்க ரொம்ப ஹைல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு லைன்ல சொல்லி விட்டுருவாங்க, ரெண்டும் ஒண்ணுதான். நீங்க எந்த சம்பிரதாயமா இருந்தாலும் பாருங்களேன், கான்ட்ரடிக்டரியா இருந்தாதான் சொல்லுவாங்க இல்ல இல்ல கிருஷ்ணர் இஸ் எனர்ஜி அப்படின்னா, சீச்சி தப்பு, எனர்ஜி இல்ல. நம்ம தான் ஆர்கியூ பண்ணுவோம். அவங்க என்ன சொல்லுவாங்க, கரெக்ட் கிருஷ்ணர் எனர்ஜி கூட பாசிட்டிவாவே எடுத்துன்னு போவாங்க. உங்களுக்கு புரியுதா? தப்புன்னு சொல்லல. கிருஷ்ணர் வந்து எனர்ஜி கூட, சிம்பிளா பேசிட்டு கிருஷ்ணர் போயிடுவாங்க. வந்து கிருஷ்ணர் எனர்ஜி கூட, கிருஷ்ணர்லயே எனர்ஜியும் அடங்கி இருக்கு. இது பொய் இல்ல, இது உண்மைதான். பட் உட்காந்து ஆர்கியூ பண்ணி எனர்ஜி வேஸ்ட் பண்ணி நம்ம மூடியும் ஸ்பாயில் பண்ணி இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதனால எப்பவுமே மத்தியம அதிகாரி பாத்தீங்கன்னா ஒதுங்கிப்பாங்க. எதுக்கு ஒதுங்குறாங்கன்னா, ஐயோ அவங்களுக்கு டைம் வேஸ்ட். அது இல்ல, அவங்க போய் அவங்க 4 அஃபென்ஸ் பண்ணி நம்ம 4 அஃபென்ஸ் பண்ணி இல்ல. உத்தம அதிகாரி அவன் சொல்றது அவன் கிட்டேயே போக மாட்டாங்க. கிட்டேயே போக மாட்டாங்கன்னா அவாய்ட் பண்ணாங்க இல்லை, ஈக்குவலா ஓகே அவங்க ஏதோ தெரியும் அவங்க சொல்றாங்க அவ்வளவுதான், தவிர அவங்க முட்டாள. மத்தியம அதிகாரி கிளியர் டிஃபரன்சியேஷன். ஒரு நாள் அவர் தெரிஞ்சு வருவார். இப்போ அவங்க சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க, கேட்டா சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நம்ம ப்ராப்ளம் வந்து நம்ம ஏன் ஃபேஸ் பண்றோம்னா, நம்ம போய் கேட்காதவங்க கிட்ட போய் சொல்லி அவங்க சொல்றத நம்ம கேட்கலையே என்ற ஆர்குமெண்ட் எடுக்கிறதாலதான் நம்மளுக்கு ப்ராப்ளம். தேங்க்ஸ்மா. நம்ம 99% எதுக்கு நம்ம ரொடன்னு சொல்லிட்டு இருக்கோம், மாதாஜி அவங்க நான் என்ன சொன்னாலும் கேட்கறது இல்லை. ஏன்னா நம்ம கேட்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம், ரைட்? கேட்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றதால அவங்க கேட்கலன்னே நம்ம ஒஃபெண்ட் ஆகும். இதெல்லாம் இல்லாம நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருந்தானா அவங்க கேட்கறாங்களோ கேட்கலையோ, அப்படி அவங்க கேட்கலன்னா அவங்களுக்கு பாக்கியம் இல்லதா, அவங்களுக்கு சுக்ருதி இல்ல. ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க எப்படி இன்னைக்கு இருக்காங்களோ அதே மாதிரிதான் நம்ம 100 வருடங்களுக்கு முன்னாடி இருந்திருப்போம். சோ நம்ம இங்க வந்த மாதிரி 100 வருஷத்துக்கு அப்புறமோ 1 வருஷத்துக்கு அப்புறமோ இல்ல ஒரு 1000 ஜென்மத்துக்கு அப்புறமோ அவங்க வந்திருப்பாங்க. 100 வருஷம் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், 100 ஜென்மங்களா கூட இருக்கலாம். சோ நம்ம வந்து ஒருத்தங்களை ஐயோ அவங்க கேட்கலையேன்னு நினைக்கிறது தப்பு இல்லை. பட் நினைச்சு பாருங்க, அதே நிலைமை தான் நம்மளும் கொஞ்சம் ஜென்மத்துக்கு முன்னாடி இருந்தோம். இப்ப இருக்கிற நிலைமை மாதிரி நம்ம அப்ப இருந்தோம்னா இதுக்குள்ள நம்ம வைகுண்டம் போயிருக்கோம் போல இல்லையா? நம்ம எல்லாம் உட்காந்துருக்கோம். அப்பனா நம்மளையும் டிராபேக் இருக்குன்றத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டோம்னா மத்தவங்க கேட்க மாட்டேன்றாங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்கன்ற ஆதங்கம் இருக்காது. நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன் சொல்றது வந்து, நம்ம டிவோட்டிஸ்ல கூட என் ஹஸ்பண்டுக்கு புரியவே மாட்டேங்குது, என் ஒய்ஃப்க்கு புரியவே மாட்டேங்குது, என் குழந்தை. நம்மளுக்கு புரிஞ்சுச்சா? யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க இல்ல மாதாஜி நான் வந்து அந்த பக்தியில தான் இருந்தேன் மாதாஜி அந்த வயசுலன்னா, ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், சைத்தன்யா தெரியுமா? நம்மளுக்கு தெரியாது. புக்ல படிச்சதே எனக்கு ஞாபகம் இல்லை. யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க நார்த் இந்தியால புக்ல இருக்கும், நம்மளுக்கு இருக்காதுன்னு சந்தோஷப்பட்டேன். கோலோகம்னா என்னன்னு தெரியாது மாதாஜி, இங்க வந்து எது தெரியும். மாதாஜி? கோலோகம்னா கூட அது என்னன்னு தெரியாது. ஆமாமா கரெக்டா சொன்னாங்க. கோலோகம்னு ஒண்ணு இருக்கிறதே தெரியாது எனக்கு, என்னன்னு தெரியாது. இல்ல அப்படி ஒண்ணு இருக்கிறது, ஜியாகிரபி தான் தெரியாதுன்னா அங்க ஸ்பிரிச்சுவல் ஜியாகிரபியும் தெரியாது, ரைட்? ஸோ இந்த மாதிரி எல்லாம் கேரக்டர்ஸே நம்மளுக்கு தெரியாதப்போ 4 வருஷம் முன்னாடி நமக்கு தெரியாது, 4 வருஷத்துல நம்ம கத்துக்கிறது அவங்களுக்கு புரியாது. ஏன்னா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணா ஏன் புரிஞ்சுக்கணும் அவங்க? நம்மள நார்மலா ஒரு வீட்டுல ஏதோ சமைச்சிட்டு ஆபீஸ் போயிட்டு பேக்கை போட்டுட்டு வர்றவங்க தான் பாக்குறாங்க. திடீர்னு நம்மளுக்கு ஞானம் ஆண்டவன் மூலமா வந்திருக்குன்றது நம்ம ஒருத்தர் சொல்லிக்கலாம். பட் சடனா அவங்களுக்கு புரியாது, ஒண்ணுமே புரியாது. நம்ம அண்ட் ரெண்டாவது அவங்க என்னதான் பண்ணாலும் நம்ம ரொம்ப தூரமா போயிட்ட மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இப்ப வந்து நம்ம மாறி இருக்கோமானா எதுவுமே இல்லை. என் பொண்ணுகிட்ட கேட்டேன், நான் என்னல ஏதாவது சேஞ்ச் இருக்கா? இல்ல, சுத்தமா இல்லைன்னுவா. ஆனாலும் என்ன சொல்வா, உனக்கு இப்ப முன்ன பிடிச்ச டாபிக்ஸ்க்கும் இப்பக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு, முன்ன நீ சொல்ற கதைகளுக்கும் இப்பக்கும் வேரியேஷன் இருக்கு. இப்ப ப்ராப்ளமா அவளுக்குன்னா ப்ராப்ளம்னு சொல்ல முடியாது, சந்தோஷமானா அதுல அவங்களுக்கு கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஆஃப் பர்சனாலிட்டி பார்ப்பாங்க. குழந்தையில இருந்து நம்ம வந்து சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், குரங்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ நம்ம சொல்ற குரங்கு கிருஷ்ணரை கனெக்ட் ஆயிருக்கு. அவங்களுக்கு பிரச்சனையா? பிரச்சனை இல்லை. ஆனா நம்மள வேரியேஷனா? எஸ். சேஞ்ச்ன்றது யாருக்குமே பிடிக்காது, ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. நல்லதா இருந்தாலும் சேஞ்ச் பிடிக்காது. மாற்றம்ன்றது வந்து எப்பவுமே மாற்றமே இல்லாதது மாற்றம் உண்டிதா அப்படின்னு மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த மாற்றத்தை ஒத்துக்கிற மனப்பான்மை யாருக்குமே இருக்காது. அதனால நம்ம வந்து கிரேட் ஆயிட்டோம் அப்படின்றதுல தப்பு இல்லை. ஆனா அந்த கிரேட்னஸ் கூட ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற ஸ்டூடெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் இருக்கு, செகண்ட் ரேங்க் எடுத்தாலோ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாலும் கிரேட் இல்லை. ஒரு ஃபெயில் ஆன ஒரு ஸ்டூடெண்ட் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தானா என்ன சொல்லணும் நம்ம? எப்படி அவன் எடுத்தான்னு தெரியல, எங்க டியூஷன் போனாலும் தெரியல, ஃப்ராடு பண்ணானோ, இதெல்லாம் பேசுவோமா இல்லையா? பேசுவோம் மாதாஜி, கண்டிப்பா பேசுவோம். ஒரு டீச்சர் கூட என்ன சொல்லுவாங்க, மிஞ்சி போனா அவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பான்னு எனக்கு தெரியும், ஏன்னா நான் ட்ரைனிங் கொடுத்தேன், இப்படிதான் சொல்லுவாங்க. தவிர என்னமோ அவன் படிச்சான்னு எவன் வாயில இருந்து வரவே வராது. அவன் எஃபர்ட்ஸ் போட்டான்றது வாயில வரவே வராது. ஏன்னா நம்மளோட தாட். ஏன் நான் இதை சொல்றேன்னா, நம்மளை குச்சப்படுத்துறதுக்கு சொல்ல. அதே மாதிரி திடீர்னு நம்ம ஸ்பிரிச்சுவல் ஆயிட்டோம்னா
மத்தவங்க எப்படி ஒத்துப்பாங்க? நீங்க ஸ்பிரிச்சுவல் ஆயிட்டீங்களா, நான் ஸ்பிரிச்சுவல் ஆயிட்டேன்னா நம்ம ஆயிட்டோமா, இந்த மாதிரி கிளாஸ் உட்காந்து பண்றோமா? சொன்னவங்க என்ன நினைப்பாங்க? வேலையே இல்லை, என்ன பிரச்சனைமோ. எங்க அங்கிளே வந்து யாரோ ஒருத்தங்க ஸ்பிரிச்சுவல்னா அவனுக்கு நல்லா தானே இருக்கான், அவனுக்கு என்ன பிரச்சனை சடனா ஸ்பிரிச்சுவல் ஆனால், இப்படிதான் வரும். ஏன் அங்கிள் ஸ்பிரிச்சுவலா ஒருத்தங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா பிரச்சனை தான் இருக்குமா? என்ன கேட்டவங்களுக்கு கூட உனக்கு எல்லாம் சரியா இருக்கா? இருக்கு. உடம்பு ஏதாவதா? இல்லையே, நல்லா தானே இருக்கேன். ஏதாவது ப்ராப்ளமா உனக்கும் ஹஸ்பண்டுக்கும்? இல்லையே. என்ன புதுசா கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்கணும். அப்பந்தான் ஸ்பிரிச்சுவல்ல வரணும். எங்க அம்மா நாங்க சரி ஏதோ ஒண்ணு நீ வந்தேன்னு விடு, நீ ஏன் ப்ராப்ளம்னால நீ வந்தனாலும் சரி, சந்தோஷம் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு போறாங்க, நீ ஏன் நினைக்கிற அப்படின்வாங்க. நான் ஏன் நினைக்கிறேன்னா, நான் நினைப்பேன் ஐயோ கிருஷ்ணர் எனக்கு பிரச்சனை இல்லாததான் வரேன்னு நீங்க நினைக்க கூடாதுன்னு எனக்கு ஒரு ஃபீலிங். இதெல்லாம் நமக்குள்ள. நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கலாம், அதை பத்தி எல்லாம் வரி பண்ணிக்கவே கூடாது. நம்ம ஃபீலிங் முக்கியமே இல்லை. நம்ம பாட்டு கிருஷ்ண பாதையில போடுறோமா, போயிட்டே இருக்கணும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க இதனால வந்தோமா, இது நான் உங்களை சொல்ல எனக்கு கூட சொல்றேன். அம்மா ஏமா இவங்க இப்படி நினைக்கிறாங்க, எனக்கு என்னமா பிரச்சனை? எங்க அம்மா இப்ப மாதிரி சொல்லுவாங்க, அவங்க நினைச்சா நினைச்சிட்டு போகட்டும், நம்ம எதுவுமே ப்ரூவ் பண்ண வேணாம், நம்ம பாட்டுக்கு போட்டோம். அதே தான் நம்ம இருக்கணும். நம்ம சொல்லிட்டு டீச் பண்றது பண்ணிட்டே போகணும். அவங்க கேட்கறாங்களா கேட்கலையா, அவங்களுக்கு பிடிக்குதான்றதுல. அதே மாதிரி ஒரு ஃபோரம் இருக்கச்சு எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கணும், படிக்கிறதுக்கும் சரி கேட்கறதுக்கும் சரி. நம்ம பேசணும் இல்ல, இட்ஸ் வெரி வெரி குட். ஆனா நம்ம மத்தவங்களுக்கும் சான்ஸ் கொடுக்கணும்ன்றத தெரிஞ்சுக்கணும். சரி, இதோட நிறுத்திக்கலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ட கிருபா சிந்துபிய வச்ச பதிதா நான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம்ம அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீரா பிரபாத் ஜெய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்டர் ஜெய் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் 7 மணிக்கு கிளம்பணும், நான் போய் ரெடி ஆறேன். ஒரு ட்ரைனிங் இருக்கு, ஸோ நான் லீவ் ஆயிக்கிறேன். தானிஷ் அது வரைக்கும் நீங்க ஏதாவது ஸ்லோகம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருங்க, சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. லைவ் ஆஃப் பண்ணிடணும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி.